Hi friends, இன்னைக்கு ரசகுல்லா ரெசிபி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ரசகுல்லா செய்ய 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் ஓரளவுக்கு சூடானோனையும் அதில் லெமன் ஜூஸ் நம்ம சேர்த்துக்கணும். பால் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. ஒரு நல்ல காட்டன் கிளாத் எடுத்து வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு காட்டன் கிளாத் எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த திரிஞ்ச பால் என்ன பண்ண போறோம்னா வடிகட்டி எடுத்துக்கணும். தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துட்டு இது ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. வடிகட்டின இந்த எடுத்து பாருங்க, நல்லா பலபலன்னு இருக்கும். இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம இப்போ உருட்டி எடுத்துக்கணும். நல்லா மசிக்கணும். அப்போ தான் ரசகுல்லா உடையாமல் வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ குட்டி குட்டி பாலாக நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக செஞ்சு எடுத்துக்கணும். சிறு சிறு உருண்டைகளாக செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ சுகர் சிரப்பு செய்யலாமா? 250 கிராம் சுகர், அப்புறம் 1/2 லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கணும். 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துட்டு அந்த 1/2 லிட்டர் தண்ணியில் இந்த சுகர் ஆட் பண்ணிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்ல வச்சு நல்லா ஹீட் பண்ணணும். சுகர் சிரப் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா சிம்மில் வச்சுட்டு இப்போ உருட்டி வச்சு எல்லா பால்ஸும் சுகர் சிரப்பில் போடுக்கணும். கொஞ்சம் ஏற்றிட்டு நல்லா பாயில் ஆகணும்.
இப்போது ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா பாயில் ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொண்டிதான். ரசகுல்லா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.